தெய்வ தத்துவம், தெய்வங்கள், ஈசனின்றி இயற்கை இயங்குமா? இதோ நான் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற மனையை பார்த்தவுடன் இதை பண்ணின ஒருத்தன் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றீர்கள். அதோ அங்கே, இதோ மரத்தால் ஆனதுதான். ஆனது என்ன? மரத்தில் இருந்தே விழுந்ததுதான். ஒரு கிளை கிடக்கின்றது. அதை பார்த்தவுடன் ஒரு தச்சன் பண்ணியிருப்பதாக யாரும் நினைப்பதில்லை. ஏன், இந்த மனையை ஒரு சீராக, ரெக்டாங்கிளாக, நீள் சதுரமாக இழைத்திருக்கின்றது. பூமியின் தூசு தும்பு படாதபடி, பூச்சி பொட்டு ஏற்படாதபடி இதிலே கீழே கட்டைகள் அடித்திருக்கின்றது. இம்மாதிரி இதிலே ஒரு ஒழுங்கு ஏற்பட்டிருப்பதாலும், உட்கார உபயோகமாகணும் என்ற பர்பஸில், நோக்கத்தில் இந்த மனையில் இந்த ஒழுங்கை உண்டாக்கியிருப்பதாலும் இதற்கு ஒரு கர்த்தா இருக்கணும் என்று முடிவு செய்கின்றோம். ஜடமான ஒரு மரப்பீஸ் தானாக தன்னை ரெக்டாங்கிளாக இழைத்துக் கொண்டு, கட்டை அடித்துக் கொண்டு மனுஷால் உட்காரணம் என்ற பர்பஸை ஃபுல்பில் பண்ணும்படியாக ரூபம் கொள்ள முடியாது என்பதால், புத்தி உள்ள ஒரு ஜீவன்தான் இதை செய்திருக்கணும் என்று தீர்மானிக்கின்றோம். இங்கே கிடக்கின்ற கிளையோ முண்டு முடிச்சுமாக இருக்கின்றது. இந்த மனையில் இருக்கின்ற ஆர்டர் அதில் இல்லை. அது எந்த பர்பஸையும் ஃபுல்பில் பண்ணவும் இல்லை. ஆகையால் அதிலே ஒரு ஜீவனின் புத்தி விலாசத்தை நாம் நினைப்பது இல்லை. அந்த மரத்துக்கு அடியிலே மாவடு அது பாட்டுக்கு ஆர்டர் இல்லாமல், பர்பஸும் இல்லாமல் உதிர்ந்து கிடந்தால் யாரோ அதை கொட்டினதாக நாம் நினைப்பதில்லை. தானே விழுந்திருக்கின்றது என்றே புரிந்து கொள்கின்றோம். அதுவே இந்த மாவடுவையெல்லாம் அங்கே குவித்து வைத்திருந்தால், குவிப்பு என்ற ஆர்டரில் மாவடுக்களை அமைத்த ஒருவன் இருந்தாகணும். அவன் அதை வீட்டுக்கு கொண்டு போவது அல்லது விலைக்கு விற்பது அல்லது ஃப்ரீயாக விநியோகிப்பது என்று ஏதோ ஒரு பர்பஸுக்காக குவித்து வைத்திருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றோம். ஆர்டர் இல்லாமல் கூட பர்பஸ் இருப்பது உண்டு. ஒரு வீட்டில் துணிமணி, பாத்திரம், பண்டம், புஸ்தகம், கிஸ்தகம் எல்லாவற்றையும் வாரி இறைத்து ஒரே டிஸார்டராக இருந்தாலும் திருடிவிட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டும் என்ற பர்பஸுக்காக திருடர்கள் இப்படி பண்ணியிருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்கின்றோம். மொத்தத்தில் ஆர்டரோ பர்பஸோ இரண்டுமே இருந்துவிட்டால் அது புத்தி உள்ள ஒரு ஜீவசக்தி பண்ணின காரியம், ஜடமே பண்ணிக்கொண்டது இல்லை என்று அனுமானம் செய்கின்றோம். இப்போது யாரும் பண்ணினதாக தோன்றாத அந்த கிளை, அதற்கு மூலமாக தாவர வர்க்கம் பற்றி கொஞ்சம் ஆலோசிக்கலாம். முண்டும் முடிச்சுமாயிருக்கின்ற அந்த கிளைக்குள் நமக்கு இரத்த குழாய் ஓடுகின்ற மாதிரி பூமிக்குள் இருந்து ஜலத்தை உறிந்து எடுத்துக்கொண்டு போகின்ற அதிநுட்பமான குழாய்கள் ஆச்சரியமாக ஒழுங்கோடு, அதாவது ஆர்டரோடு நேற்றைக்கது மரத்தில் அங்கமாயிருந்த வரையில் வேலை பண்ணி கொண்டிருந்தன. மரம் வளர வேண்டும் என்ற பர்பஸுக்காக. இந்த முண்டு முடிச்சிலே சில்க் மாதிரி துளிர் உண்டாகின்றது. இலையில் ஓடுகின்ற நரம்புகளில் எத்தனையோ ஆர்டர். அது குளோரோபில் என்கின்ற பச்சையான ஜீவசத்தை உண்டு பண்ணும் பர்பஸையும் சர்வ் பண்ணுகின்றது. முண்டு முடிச்சிலேதான் பரம மிருதுவான புஷ்பம் உண்டாகின்றது. தாவர வர்க்கத்தில் பூச்செடி, பழமரம் என்று இரண்டு சொல்கின்றோம். பூச்செடி பழம் கொடுக்காமல் இருக்கலாம், ஆனால் பழமரத்துக்கு பூ இல்லாமல் இல்லை. அத்தி, பலா மாதிரி அபூர்வமான வனஸ்பதி ஜாதி தவிர. இந்த பூச்செடி, பழமரம் என்ற இரண்டும் எத்தனை சாமர்த்தியமாக தங்கள் தங்கள் இனத்தை விருத்தி பண்ணிக் கொள்கின்றன என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கின்றது. பூச்செடியில் அழகாக புஷ்பம் உண்டாகிறது. அதன் டிசைன்களில் அலாதி ஆர்டர். அது மட்டுமில்லை, பர்பஸும் இருக்கின்றது. மனுஷனின் ரசிக உணர்ச்சியை பூர்த்தி செய்வதோடு செடிக்கே பயன் தருகின்ற பெரிய பர்பஸ். இந்த அழகிலேதான் தேனீ வசீகரமாகி வந்து தேன் குடிக்கின்றது. அதற்கு ஆகாரம் கொடுக்கின்ற பர்பஸுக்குள்ளேயே ரகசியமாக அதைவிட பெரியதான சொந்த பர்பஸும் ஃபுல்பில் ஆகின்றது. தேனி செய்கின்ற மகரந்த பரிவர்த்தனையினால்தான் இந்த செடி இனவிருத்தி பெறுகின்றது. இப்படி இதிலே ஜடவஸ்து பண்ணவே முடியாததான ரொம்பவும் புத்திபூர்வமான ட்ரிக் இருக்கின்றது. இன்னொரு வேடிக்கை கூட, ரொம்பவும் வர்ண விசித்திரமில்லாத பூவாக சிலது உண்டாகின்றன. அவை தேனியை ஆகர்ஷணம் பண்ணுவதற்காக ஏகப்பட்ட வாசனையை வைத்துக் கொண்டிருக்கின்றன. சுகந்தம் நிறைய இருக்கின்ற மல்லிகை, மகிழ், சம்மங்கி, மனோரஞ்சிதம் மாதிரி புஷ்பங்களில் கலர் விசித்திரம் இல்லை. கலர் விசித்திரம் நிறைய இருக்கும் கனகாம்பரம், துலுக்க சாமந்தி, காகிதப்பூ வகைகள் முதலியவற்றில் வாசனை இல்லை. தேனியை இழுக்க ஏதோ ஒரு ட்ரிக் போதும். இரண்டு வேண்டாம் என்று
இதிலே ஒரு எக்கானமி சிக்கனம் வேறே. ரோஜா மட்டும் விதிவிலக்கு. ஜடவஸ்து இப்படியெல்லாம் கெட்டிக்கார பிளான் போட்டு அதன் பிரகாரம் பண்ண முடியுமோ? இன்னொரு வேடிக்கை கூட, நேச்சர் இயற்கை என்று சொல்வதில் நிறைய வெரைட்டி, தினுசு தினுசாக பார்க்க வேண்டும் என்கின்ற காவிய புத்தி யதேஷ்டமாக தெரிகின்றது. வாசனை பூ கலர் பூ வித்தியாசம் போலவே கார்த்தாலே பூக்கின்றது ராத்திரி பூக்கின்றது என்று ஒரு வித்தியாசம். இதிலே ராத்திரி பூக்கின்றதுதான் அந்த வேளையில் கண்ணுக்கு தெரிய வேண்டுமே என்பதால் வெள்ளை வெளேர் என்று மல்லிகை ஜாதிகள், பன்னீர் பூ, ராமபானம் என்கின்ற நில சம்மங்கி இப்படி இருக்கின்றன. ஒரு அணுவுக்குள் மத்திய நியூக்ளியஸை சுற்றி பரமாணுக்கள் பகு வேகத்தில் ஓடிக்கொண்டிருப்பதில் இருந்து சூரியனை சுற்றி கிரகங்கள் ஓடுகின்ற வரை ஒவ்வொன்றும் மாறுதல் இல்லாமல் விதிப்பிரகாரம் நடப்பதை பார்க்கும்போது வெறும் ஜடசக்தியான ஒரு இயற்கையால் தான் இதெல்லாம் ஆகின்றதென்று தோன்றிவிடுகின்றது. ஆனால் இப்படி அணுவில் இருந்து அண்டக்கோளங்கள் வரை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வெவ்வேறாகத்தானே விதிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இப்படி எத்தனை வெரைட்டியான விதிகள்! அது மாத்திரமில்லை, ஒவ்வொரு வர்க்கத்திற்கும் ஒரே விதி என்று இருக்கும்போது கூட அதற்குள்ளேயே விதிவிலக்கு என்று ஒவ்வொன்று மாறுதலாகவும் இருந்து விடுகின்றதே. திருஷ்டாந்தமாக இப்போது சொன்ன விருட்ச வர்க்கத்திலேயே ஒரு மாறுதலாக பூ இல்லாமல் காய்க்கின்ற வனஸ்பதி வகையும் இருக்கின்றதே. இதெல்லாம் ஆலோசிக்கும் போது இயற்கை என்பது ஏதோ ஜடசக்தி இல்லை என்றும், ரச வைசித்திரியத்தில் குதூகலிக்கின்ற ஜீவனுள்ள ஒரு மகா பெரிய புத்தி சக்திதான் என்றும் தெரிகின்றதோ இல்லையோ. பழமரம் பூச்செடி என்று இரண்டு சொல்லி பூச்செடி எத்தனை சாமர்த்தியமாக சந்ததி விருத்தி பண்ணிக்கொள்கின்றது என்றும் சொன்னேன். பழமரத்தில் மனுஷனுக்கு ருசியான பழம் கிடைக்கின்றது. இது ஒரு பர்பஸ். இதற்குள் திருசனமாக இன்னொரு பர்பஸ். இதே மாதிரி பழம் பின் சந்ததிக்கும் கிடைக்க வேண்டும் என்று நம்முடைய ஸ்வய சம்பந்த லாபத்துக்காக பழத்துக்குள் இருக்கின்ற கொட்டையை நடுகின்றோம். இதிலேயே அந்த மரம் தன் சந்ததியை விருத்தி பண்ணிக் கொள்கின்ற அதன் ஸ்வய லாபமான பெரிய பர்பஸும் ஃபுல்ஃபில் ஆகின்றது. இப்படி ஆலோசித்து பார்த்ததில் என்ன தெரிகின்றது? ஜடவஸ்து தானாக ஆர்டரை, ஒழுங்கை, பர்பஸை, நோக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. அதனால் மரத்தை மனையாக பண்ண ஒரு தச்சன் இருக்க வேண்டும் என்ற நம்முடைய பிரிமிசிஸ் அடிப்படை கொள்கைப்படியே அந்த மரத்தை பண்ணவும் ஒரு மகா பெரிய தச்சன் இருந்தாக வேண்டும் என்று தெரிகின்றது. நாம் பண்ணுவதை விட இன்னும் பெரிய ஆர்டரோடு இன்னும் பெரிய பர்பஸுக்காக இந்த மரம் இருக்கின்றதென்றால் நம்மை விட மகா கெட்டிக்காரனான தச்சன் அவன் என்றும் தெரிகிறது. நாம் செய்கின்றதையெல்லாம் அப்பட்டமாக காட்டி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுகின்றோம் என்றால் நம்மை விட பரமாத்புதங்களை பண்ணும் அவனோ இத்தனையும் பரம ரகசியமாக பண்ணி தன்னுடைய சூக்ஷ்மமான ரசானுபவத்தை காட்டுவதோடு பண்ணுகின்ற தன்னையே ஒளித்துக் கொண்டு நம்முடைய கெட்டிக்காரத்தனத்தை எல்லாம் அசட்டுத்தனமாக ஆக்கிவிடுகின்றான். மனுஷன் தின்னாத வேப்பம்பழம் என்றால் அதை தின்ன ஒரு காக்கா ஜாதியை அதோடு பிணைக்கின்றான். அந்த காக்கா மனுஷனைப் போல கொட்டையை நட்டு அந்த விருட்சத்தின் இனவிருத்தியை செய்யாது என்பதால் அது எச்சமிட்டே கொட்டை வேறே இடத்தில் மரத்தின் நிழலில் வாடாமல் இருப்பதற்காக வேறே இடத்தில் முளைக்கும்படி பண்ணுகின்றான். நாம் வெளியே விடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை மரம் உள்ளே இழுத்துக் கொள்கின்றது. அது பதிலுக்கு தருகின்ற தித்திப்பு பழத்தை நாம் சாப்பிடுவது, அதையே நாம் எருவாக மாற்றி மறுபடி அதற்கு தருவது என்று இப்படி பல இனங்களை, ஜீவ ஜடங்களை ஒன்றுக்கொன்று உபயோகமாக கோத்து கோத்து வைத்திருக்கின்றான். இப்படியே எண்ணி முடியாத மரவர்க்கங்கள், மலைகள், சமுத்திரங்கள், லோகங்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாமும் அத்தியாசிரியமான ஒழுங்கோடு ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து ஏராளமான உத்தேசங்களை பூர்த்தி பண்ணிக் கொண்டிருப்பதை நினைத்து பார்த்தால் இயற்கை இயற்கை என்று ஜடமாக சொல்லப்படுவது ஜீவ சைத்தன்யமான ஈஸ்வர லீலைதான் என்று எப்படி தெரியாமல் போகும்? நவநீத கிருஷ்ணன் வடபத்ரசாயி. நவநீதம் என்றால் புதுசாக எடுத்தது என்று அர்த்தம். நவ புதுசாக, நீதம் எடுக்கப்பட்டது. புத்தம் புதுசாக கார்த்தால வேளையில் பசும்பாலில் உரை குத்தி சாயங்காலமே அந்த தயிரை சிலுப்பி எடுக்கின்ற வெண்ணெய்த்தான் நவநீதம். முதல் நாள் ராத்திரி உரை குத்தி மறுநாள் வெண்ணெய் எடுக்கின்றது பழம்பற்று என்கின்ற மாதிரிதான். ராவேளையில் சூரியனுடைய பரிசுத்தி செய்கின்ற வெளிச்சம் இல்லாததாலேயே ராத்தங்கின பண்டம்
அவ்வளவு ஸ்லாக்கியமில்லை என்பது. நாமெல்லாம் பசுக்கள், நம் மனசு வெள்ளை வெளியரென்று பாலாக இருக்கணும். அப்போதுதான் கண்ணங்கரேல் என்று இருக்கின்றதால் கிருஷ்ணன் என்றே பேர் வைத்துக் கொண்டவன் நம்மிடம் வருவான். அது வெறுப்பை தருகின்ற கருப்பு அல்ல, மோகத்தை உண்டாக்குகின்ற மேகத்தின் கருப்பு. கனச்யாம் கனச்யாம் என்கின்ற போது கண என்றால் மேகம் என்றே அர்த்தம். கார்வண்ணன் என்று சொல்வார்கள். மேகம் எத்தனைக்கெத்தனை கருப்போ அத்தனைக்கு அத்தனை அதிக ஜலத்தை கூட்டும். அந்த ஜலம் கருப்பாகவா இருக்கின்றது? இப்படி பரம பிரேம தாரையை பிரவாகமாக கொட்டுகின்றவனே கிருஷ்ணன். அடர்ந்த மேகத்தில் இருந்தே மகா ஜோதிசான மின்னல்கள் தோன்றுகின்ற மாதிரி ஞான பிரகாசம் பளிச்சு பளிச்சென்று வெட்ட கீதாச்சாரியனாக இருக்கின்றான் அந்த கொண்டல் வண்ணன். இப்படியே அவன் வெளியிலே கபடும் சூதும் மாயமுமாக தெரிந்தாலும் நாம் மனசை பால் வெளுப்பாக்கிக் கொண்டால் பரம சுத்தமான பிரேமையோடு நம்மை பாலிக்க கோபாலனாக வருவான். அப்படியே அந்த பாலை எடுத்து குடிப்பதில்லை அவன். அது தயிராகி அதிலிருந்து புத்தம் புது வெண்ணெய் எடுத்தாகணும். அந்த நவநீதத்தை உண்ணத்தான் வருவான், அதுவும் திருட்டுத்தனமாக. பக்தி தாபத்திலே வெள்ளை மனசை காய்ச்சினால் அது பொங்கும். அப்புறம் இந்த உணர்ச்சி வேகம் அடங்க அதை கொஞ்சம் ஆற்றி சாந்தத்தை உரை குத்தனும். பால் ஓடுகின்றது போல ஆடுகின்றது போல தயிர் ஓடுவதில்லை, ஆடுவதில்லை. அப்படியே கெட்டியாக சாந்தமாக இருந்து விடுகின்றது. அவனுக்கு சாந்தமும் வேணும், லீலையின் சலனமும் வேண்டும். அப்போதுதான் முடிவிலே சாந்தத்திலே எல்லா சலனமும் அடங்கி இருப்பதும் அத்தனை சலனத்துக்கும் அடிப்படையாக சாந்தமே இருந்து கொண்டிருப்பதும் தெரியும். உபனிஷத்தே சியாமாத் சபலம் சபலாத் சியாமம் என்று இரண்டையும் சேர்த்து சொல்கின்றது. அதனால் ஓடாமல் ஆடாமல் சாந்தமாக இருக்கின்ற தயிரை போட்டு கடை கடை என்று கடைய வேண்டியிருக்கின்றது. ஹிருதய பானைக்குள் இருக்கின்ற தயிரில் ஹிருதயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை இந்த ஞான விசாரம் ஆத்ம விசாரம் என்பார்கள். அதை மத்தாக போட்டு ஒருமுக சிந்தனை என்ற கயிற்றால் கடைந்தால் பூரணத்துவம் என்ற வெண்ணெய் வரும். அதை துளிகூட பழசாக விடாமல் அது நவநீதமாக இருக்கின்ற போதே வந்து எடுத்து கொண்டு விடுவான். பூரணத்துவம் இந்த நம்முடைய சரீர பானைக்குள் எப்படி இருக்க முடியும்? அதனால் பூர்ணனான அவனிடமே போய்விடும். தனியாக நாம் என்று ஒன்று இல்லாமல் அவனுக்குள் அவனாகவே போய்விடுவோம் என்று அர்த்தம். திருட்டுத்தனமாக எடுத்துக் கொள்கின்றான் என்று ஏன் சொல்ல வேண்டும்? பகவான் சாதாரண அதிதி மாதிரி வந்தால் அவனை வேறாக வைத்து ராஜோபசாரம் பண்ணி கான்சியஸ் ஆகத்தானே, புத்திபூர்வமாகத்தானே வெண்ணெயை தருவோம். அப்படி புத்திபூர்வமாக நம்மை அவனிடம் சரணாகதி பண்ணிக்கொள்ள நமக்கு அப்போது புத்தி வருமோ வராதோ? சரணாகதி பண்ணுகின்றேன் என்கின்ற போதே அப்படி சொல்கின்ற ஒரு நான் தனியாக வந்து விடுகின்றதே. இதனால் தான் நமக்கு தெரியாமல் நாம் அன்கான்சியஸாக இருக்கின்ற போதே நம்மை எடுத்துக்கொண்டால் தான் உண்டு என்று திருடனாக வருகின்றான். வெண்ணெய் பரபிரம்மம் மாதிரி சுத்த சத்வ வெளுப்பாக இருப்பது. துளி உருக்கினால் அந்த வெளுப்பும் போய் ஸ்படிகம் மாதிரி கலர்லெஸ் ஆகிவிடுகின்றது. வெண்ணெய் என்பதில் வெண் என்கின்ற அடையாளமும் போய் நெய் மாத்திரம் நிற்கின்ற நிலை. எந்த கலரிலும் அது சேராது. அதன் ருசியும் இப்படித்தான். மதுரம் மதுரம் என்று சொன்னாலும் வெண்ணெய் வாஸ்தவத்தில் தித்திப்பு இல்லை. சர்க்கரை தேன் மாதிரி இல்லை. ஷட்ரசம் என்கின்ற 6 சுவைகளில் அது எதுவும் இல்லை. அதன் கலர் ருசி எல்லாம் சாந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். சம்சார ஆட்டம் போக எதிர்த்திசையில் பலவிதமான சாதனைகளில் அழுகை, மயிர்கூச்சு, பாட்டு, நர்த்தனம் என்று ஒரே ஆட்டமாக ஆட்டி சிலுப்பிய பின் உண்டாகின்ற இந்த பரம சாந்தத்தை நாம் அடைகின்ற போது நம்மை நாம் அறியாமலே தனக்குள்ளேயே கொண்டு போய் வைத்துக் கொள்கின்ற பரமாத்மாதான் கிருஷ்ணன். வெண்ணெய் ஜலத்தில் இருந்து கொண்டே அதில் ஓடாமல் இருக்கின்ற மாதிரி பால் ஜலத்தோடு அப்படியே கலந்துவிடும். அப்படி இல்லாமல் வெண்ணெய் தனியாக மிதக்கின்றதே, அந்த மாதிரி நாம் லோகத்தில் இருந்து கொண்டே அதில் ஒட்டாமல் இருந்தால் நம்மை அவன் அப்படியே எடுத்து முழுங்கி தனக்குள் வைத்துக் கொண்டு விடுவான். ஆக நம் உள்ளம்தான் அவனுக்கு வேண்டிய வெண்ணெய். நவநீதச்சோர் சித்தச்சோர் என்று 2 விதமாயும் அவனையே சொல்வதால் என்ன ஏற்படுகின்றது?
நம் சித்தம்தான் அவன் அபகரிக்கக்கூடிய நவநீதமாக மாற வேண்டும் என்றே ஏற்படுகின்றது. இப்படி ஒரே திருட்டு விளையாட்டு பறக்க பறக்க ஒவ்வொரு இடைச்சி வீட்டுக்குள்ளும் ஓடி உரியிலே ஏறி தாழி உடைத்து நெற்துளி பண்ணுகின்ற விளையாட்டு செய்கின்றவனே சா துக் குழந்தையாக ஆலிலை மேலே படுத்துக் கொண்டிருக்கின்றது.